Hi friends, welcome to SK Innovations. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாதம் மீதமாகிடுச்சுனா அதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இது நேத்து சாதம் நேத்து நைட்டே நான் தண்ணி ஊத்தி வச்சிட்டேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜார்ல 4 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். இப்போ இத தண்ணி சேர்க்காம ஓட்டி எடுத்துக்கிட்டேன். அடுத்து இதோட பழைய சாதத்தை தண்ணிலாம் வடிச்சிட்டு சாதம் மட்டும் இந்த மிக்ஸி ஜார்ல சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம், அதாவது சமையல் சோடா. அடுத்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து தண்ணி சேர்க்காம இதை ஓட்டி எடுத்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா ரொம்ப பேஸ்ட் மாதிரியும் இருக்க வேண்டாம், அதே மாதிரி சாதமாகவும் இருக்க வேண்டாம். கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அடுத்து இதை நான் பால் கவரில் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் முறுக்கு குழாயிலையோ இல்லாட்டி பைப்பிங் பேக்லேயோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி கையிலேயே கூட கிள்ளு வத்தல் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பால் கவரில் சேர்த்துட்டு உங்களுக்கு வேண்டிய ஷேப் அண்ட் சைஸில் நீங்கள் சுற்றி விட்டுக்கலாம். நான் சிம்பிளாக இன்றைக்கி முறுக்கு மாதிரி சுற்றி விட்டுக்கிறேன். இது நீங்கள் சின்ன சின்னதாகவும் போட்டுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியாக இருந்தால் நீங்கள் ஏதாச்சும் பிளாஸ்டிக் கவரில் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால தட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நான் 4 தட்டில் பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே பிழிஞ்சிட்டதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் பிழிஞ்சு வச்ச முறுக்கு வத்தலை மாடியில் காய வச்சுக்கிறேன். அப்படியே காய வச்சிடாமல் மேலே ஒரு மெலிதான கிளாத் போட்டுக்கிட்டிங்கன்னா டஸ்ட் எதுவும் மாவில் படாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்போ மண்ணோ டஸ்ட்டோ எதுவுமே வத்தல் மேலே படாது. இதை ஒரு 2 நாளைக்கு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா காஞ்சிடுச்சுன்னா 2 நாள் வச்சுக்கோங்க, இல்லாட்டி 3 நாள் கூட காய வச்சுக்கலாம். இது காஞ்சிட்ட பிறகு இது எல்லாமே ஒரே தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு இதை பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம வத்தல் செய்யறதுக்கு கஞ்சி காய்ச்ச வேண்டாம், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கவும் வேண்டாம். சாதம் மீதமானாலே போதும். அதுவும் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் சாதம் மீதான் கூட ஒரு 10-15 வத்தல்னு சொல்லிட்டு நம்ம சின்ன சின்ன தட்டில் வெயில்லையோ இல்லாட்டி பால்கனிலையோ இல்லைன்னா வீட்டில் ஃபேனுக்கு கீழே கூட வச்சிடலாம். நீங்கள் ஒரு 2-3 நாள்லேயே நல்லா காஞ்சி வந்துடும். இதுக்கு ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. மீந்த சாதத்தை 1 நிமிஷத்தில் மிக்ஸி ஜாரில் போட்டு எடுத்தாலே போதும். நமக்கு வத்தலுக்கான மாவு சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், மொத்த வத்தலும் நான் பொரிச்சு எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட சின்ன சின்னதாக ஒரு 50 வத்தல் கிட்டே எனக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக இனிமேல் அடுத்த முறை சாதம் மீதமாகிடுச்சுன்னா இந்த மாதிரி வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி வத்தல் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நீங்கள் சாதத்தோடவும் சாப்பிட்லாம், இல்லாட்டி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.